எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு நான் எல்லா சேனல் மேலேயும் வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எதுவுமே போட முடியல, டைம் இல்லை. நான் வேறு ஆல்ரெடி ஸ்கூலுக்கு போகிறேன். இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அடுத்தது எங்கள் அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எங்கள் அம்மாவுக்கு பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரிலாம் நிறையா வீட்டு வேலை இருக்குது. ஸோ டைமே இல்லை. இப்போதைக்கு கொஞ்சம் டைம் இருக்கிற அளவு நான் வீடியோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சரி. ஆமாம், நிறைய பேர் கமெண்ட்டில் அக்கா உங்கள் நேம் எனக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என் நேம் ஹஸ்லின் பானு. என்ன பண்ணிக்கோங்க. ஓகே, my name ஹஸ்லின் பானு. என் ஏஜ் 17. உங்களோட நேம் அடுத்தது உங்களுக்கு எத்தனை வயசு இருந்ததெல்லாம் போடுங்க. நான் இப்போதைக்கு 8th ஸ்டாண்டர்ட் படிக்கேன். ஓகே, பாய்.